வெல்கம் டு பூனாஸ் கிச்சன். வாங்க இன்றைக்கி மைக்ரோவன் யூஸ் பண்ணி புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க அதுக்கு தேவையான பொருள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கு தேவையானது முதல்ல புளி ஒரு எலுமிச்சளவு புளி எடுத்து ஒரு 2 டம்ளர் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான அது காய்கறி வந்து கத்திரிக்காய், ஒரு கத்திரிக்காயும் ஒரு பாதி முருங்காயும் எடுத்திருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு வரமிளகா. அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து இது வந்து கருவடாம்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெடிமேடாகவே கடையிலே கிடைக்கிது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இது வேண்டான்னா விட்டுடலாம், இது போடணுன்னு அவசியம் இல்லை. அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையானது நல்லெண்ணெய். இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், ரீஃபைண்ட் ஆயிலோட. கடுகு, ஜீரகம், வெந்தயம், பெருங்காயம், ஒரு வரமிளகாய், இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு தேவையே. அப்புறம் காரப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு. காரப்பொடி வந்து நீங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியாக இருந்தாலும் சரி, இல்லை ரெடிமேடாகவே இப்போ காரக்குழம்பு பொடினே விற்கிது, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு முதல்ல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு கடுகு தாளிக்கிற பொருள்லாம் போட்டு தாளிச்சுக்குவோம். கடுகு ஒரு 1/2 ஸ்பூனு, ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூனு, வெந்தயம் ஒரு 1/2 ஸ்பூனு, ஒரு வரமிளகா. உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா இன்னும் 2 கூட வரமிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 20 செகண்ட்ஸ் இல்லை 30 செகண்ட்ஸ் மைக்ரோனில் இதை வச்சு எடுக்கலாம். உங்கள் மைக்ரோனில் எவ்வளோ நேரம் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கருவடாம் கத்திரிக்காயெல்லாம் போட்டு திருப்பி 1 நிமிஷம் 2 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயமும் அதோட சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம், கருவடாம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டோம்னா போதும். இந்த அளவுக்கு, அது இல்லைன்னா விட்டுடலாம், பரவாயில்ல. இது போட்டால் ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கத்திரிக்காயும் போட்டுடலாம். கத்திரிக்காய் வதக்கணும். முருங்காய் போடணுன்னு அவசியம் இல்லை. முருங்காய் புளி தண்ணிலாம் ஊற்றுனதுக்கப்புறம் போட்டால் போதும். இதை ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் இந்த மைக்ரோவனில் வச்சு எடுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்க வேண்டியதான். இந்த முருங்காய் கத்திரிக்காய் பதிலாக வெறும் முருங்காயோ இல்லை வெறும் கத்திரிக்காயோ இல்லை நீங்கள் வெண்டைக்காய் கூட போட்டுக்கலாம், இல்லை பரங்கிக்காய் போட்டுக்கலாம். மஞ்சள் பூசணி கூட இதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த 4 காயில் எந்த காய் வேணாலும் இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ புளி தண்ணி இதில் சேர்த்தாச்சு. இப்போ உப்பு மஞ்சள்லாம் இதில் சேர்க்கலாம். பொடி, மஞ்சள், காரப்பொடி, முருங்காயும் இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். காய் முருங்காய்லாம் வேகிற அளவுக்கு. இந்த பொடியோட பச்சை வாசனையும் போகணும், காயும் வேகணும். அந்த டைமை வைக்கணும். உங்கள் மைக்ரோனில் எவ்வளோ நேரம் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. காயும் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. ஆனால் இப்போ புளிக்குழம்பு வந்து தண்ணியாக இருக்குது. இந்த புளிக்குழம்பு தண்ணி இல்லாமல் கெட்டியாகிறதுக்கு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கொஞ்சோண்டு தண்ணியில் கரைச்சி இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். அதை அப்படி இதில் ஊற்றிட்டு 1 நிமிஷம் மைக்ரோவனில் வச்சு எடுத்திங்கன்னா குழம்பு நல்லா கெட்டியாகிடும். இது நான் அரிசி மாவு சொல்லும்போது மறந்துட்டேன். ரொம்ப முக்கியம். இது இருந்தால் தான் குழம்பு வந்து கெட்டியாக இருக்கும். இது இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இது 1 நிமிஷம் வச்சு எடுத்தால் போதும். பாருங்கள், இப்போ குழம்பு முன்னுக்கு இப்போ கெட்டி ஆகிடுச்சு. இது இறக்கி வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். அது தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன், அது பாருங்கள். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.